ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் பிரியா நிவ்யா. நம்மளுக்கு சண்டே ஆனாவே சிக்கன் சாப்பிடாமல் இருக்க முடியாது. அப்படி சிக்கன் சாப்பிட்டாலும் ரொம்ப சூடு பிடிச்சிக்கும், உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடும். அதுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா, டக்குன்னு ரெடியூஸ் பண்ண ஐடியா சொல்கிறேன். பால் இந்த மாதிரி கொதிக்க வச்சு ஊற்றிக்கோங்க. பட்டர் வாங்கிக்கோங்க. நான் ஹேட்சன் பட்டர் வாங்கியிருக்கேன். இது வந்து 10 பீஸ் வந்துட்டு 64 ரூபா. இதில் 10 பீஸ் இருக்கும். ஒரு பீஸ் எடுத்து அதை 2ஆக கட் பண்ணி 2 டம்ளர் பாலுக்கு போட்டுக்குவேன், ஆஃபாக. இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதனால் கொஞ்சம் மெல்ட் ஆயிருச்சு. நான் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து போட்டுக்கிறேன். மிச்சத்தை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, அப்படியே கெட்டியாக நிற்கும். எடுத்து போடும்போது இந்த மாதிரி பேப்பர்லாம் ஒட்டாது. அப்படியே பாருங்கள், டம்ளரில் மெல்ட் ஆயிடுச்சு. தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டு நல்லா கலக்கிக்கிறேன். இதில் நிறைய கொழுப்பு இருக்கிறனால குண்டாக இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க.